இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டசாலின்னு இதை பார்த்துட்டு சொல்லுங்க. ஹிமாச்சல் பிரதேஷோட ஒரு பகுதியில மலை சரிவு ஏற்பட்டிருந்திருக்கு. ஆனா அதை பாக்குறதுக்காக சிலர் இயற்கையோட கோர முகம் தெரியாம பக்கத்துல போய் நின்று இருந்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நீங்க யாரும் பண்ணிடாதீங்க. காத்துல பறந்து வந்த கூரை கொஞ்ச நேரம் அவரை சாச்சிருக்கும். நூல் இலையில தான் உயிர் தப்பிச்சிருந்தாரு. இங்க வெள்ளம் இந்த ஸ்டீல் பாலத்தை தாண்டி ஓடிட்டு இருந்தது. அந்த பாலம் ஸ்ட்ராங் ஆனது எதுவும் ஆகாதுன்னு தான் நினைச்சாங்க. ஆனா இத்தாலியுடைய ஒரு மலைப்பகுதியில் ஏற்பட்டிருந்த வெள்ளம் தான் இது. ஒரு தெருவுல வெள்ளம் எப்படி ஆர்ப்பரிச்சு ஓடுதுன்னு பாருங்க. துபாயில பல வருஷம் கழிச்சு வந்து வெள்ளத்தை பார்க்க இத்தனை பேர் திரண்டிருக்காங்க. அதோட ஆபத்து தெரியாம அசால்ட்டா நின்றுட்டு இருந்தவங்க கொஞ்ச நேரத்துல தப்பிச்சா போதுன்னு தலை தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில செகண்ட்ஸ்ல அந்த இடமே எப்படி மாறிடுச்சுன்னு பாத்தீங்களா? மலைப்பாதையில சின்னதா மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அது அங்க இருந்தவங்க பெருசா எடுத்துக்காம பக்கத்திலே நின்று வீடியோ எடுத்திருந்திருக்காங்க. ஆனா சில செகண்ட்ஸ்ல அங்க உள்ளவங்க இயற்கையோட உண்மையான முகத்தை பார்த்து மிரண்டு போயிருப்பாங்க. நிலச்சரிவு நேபாளில் அடிக்கடி நடக்கிற ஒண்ணு. ஆனா இந்த சரிவுல அந்த பிங்க் கலர் வீடு எப்படி தப்பிச்சிருந்ததுன்னு பாருங்க. அப்படி மலையோரமா இருந்த அந்த ஊரையே கனமழையினால வெள்ளம் எப்படி சூறையாடி இருந்ததுன்னு பாருங்க. அங்க இருந்த கடைங்க வீடுங்கன்னு எல்லாத்தையும் தும்சம் பண்ணிடுச்சு. மலைப்பகுதியில இந்த வீடு அவங்க கண் முன்னாடியே இயற்கையால சூறையாடப்பட்டிருந்தது. இயற்கை சீற்றத்துல இந்த சூறாவளி ரொம்பவே ஆபத்தானது. தான் வழியில என்ன இருந்தாலும் தும்சம் பண்ணிடும். அப்படி ஏப்ரல் 29, 2022 கனாஸ் சிட்டில இந்த சூறாவளி ஏற்பட்டிருந்தது. தான் வழியில இருக்கிற எதையும் விட்டு வைக்கல. அங்க ஏற்பட்ட இந்த நிலச்சரிவுனால பெரிய பாறைங்க வேகமா உருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட விளைவு உருண்டு வந்த ஒரு பாறை அந்த ஸ்டீல் பிரிட்ஜ் மேல பட்டதும்
வெள்ளத்துல பெரிய பெரிய மரக்கட்டைகள் இழுத்துட்டு போறத பார்த்துருப்போம். ஆனா ஜூலை 2022 பாகிஸ்தான்ல ஏற்பட்டிருந்த இந்த வெள்ளத்துல என்ன வந்திருந்ததுன்னு பாருங்க. வெள்ளத்துல அடிச்சுட்டு வந்தது பெரிய பெரிய பாறைங்க. வரப்போற ஆபத்து தெரியாம அங்கிருந்த ஒர்க்கர்ஸ் சாதாரணமா நின்று வீடியோ எடுத்துட்டு இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் நடந்திருந்த ஒரு சம்பவம் தான் இது. சாலையை கடக்கிறதுக்காக மக்கள் காத்துட்டு இருக்கும் போது திடீர்னு அந்த பாலம் இது எந்த இடத்துல உள்ள பாலம்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. டிபெட்ல ரொம்பவே மோசமான ஒரு நிலச்சரிவு கேமராவில் பதிவாயிருந்தது. இதுல எத்தனை மக்கள் தங்களோட வீடுகளை இழந்தாங்களோ தெரியல. திருநெல்வேலியில மழையினால ஒரு வீடு அப்படி இடிஞ்சு விழுந்திருந்தது. இந்த வெள்ளத்துல அப்ப கட்டிட்டு இருந்த பில்டிங் என்ன நிலைமையாச்சுன்னு பாருங்க. இந்த வெள்ளத்தையே அதனால தாக்கு பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு மோசமா கட்டியிருக்காங்க. மழை பெஞ்சி ரோடு கிராக் ஆகியிருந்தோம், அங்க காரை பார்க் பண்ணியிருந்திருக்காங்க. அப்ப திடீர்னு எதிர்பாராத விதமா இந்த ஃபுட்டேஜ் சரியா எங்க எடுக்கப்பட்டதுன்னு தெரியல. ஆனா இயற்கையோட கோபத்துக்கு முன்னாடி நம்மலாம் ஒண்ணுமே இல்லைன்னு மட்டும் தெரியுது. அப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில் பெஞ்ச 90 சென்டிமீட்டர் மழைக்கு இதான் நிலைமையா இருந்தது. வீடெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் முங்கி செகண்ட் ஃப்ளோரை டச் பண்ணிடுச்சு. சைனால எல்லோ ரிவர்ங்கிற டேமை வெள்ளத்தோட திறக்கும் போது அது எப்படி ஆர்ப்பரிச்சதுன்னு பாருங்க. பார்க்கவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஆலங்கட்டி மழை விழுற மாதிரி இங்க பாறை மழை விழுந்திருந்தது. காட்டாட்டு வெள்ளத்துல தண்ணி வழியில இருக்கிற எல்லாத்தையுமே அடிச்சு இழுத்துட்டு வரும்.
அப்படி இந்த வெள்ளம் இந்த நகரத்தையே எப்படி மிரள வச்சிருந்ததுன்னு பாருங்க. அந்த இடம் ஃபுல்லாவே பெரிய பெரிய மரக்கட்டைகள் மிதந்துட்டு இருந்தது. அடிச்ச காத்துல திடீர்னு இந்த கடையுடைய கூரை ஆட்டோரமா இருந்த வீடுங்க அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்கி இருந்தது. மண் சரிவுனால ஓரமா நின்று இருந்த லாரி வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிருந்தது. ஒரு பயங்கரமான புயல் இந்த வீட்டோட சிசிடிவில பதிவாகி இருந்தது. ஆகஸ்ட் 2017 உலகத்துடைய பயங்கரமான சூறாவளி சைனால ஏற்பட்டிருந்தது. சூறாவளி அப்போ பல இடங்கள் எடுக்கப்பட்டிருந்த வீடியோஸ் தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த ஐகானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ வந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.